ஹே guys, நம்ம கண்ணுமுன்னாடி இருக்கிற பைக் வந்து BSA Gold Star 650. ஸோ இந்த பைக்கோட ஒரு டாப் 5 ஸ்பெக் மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், இந்த பைக்கோட இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து 652cc 4 valve லிக்விட் கூல்ட் என்ஜின் கொடுத்துருக்காங்க. செகண்ட், இந்த பைக் ப்ரொடியூஸ் பண்ற ஹார்ஸ் பவர் அண்ட் டார்க் 45 ஹார்ஸ் பவர் 55 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க் வந்து இந்த பைக் ப்ரொடியூஸ் பண்ணுது. தேர்ட், அதுவும் இந்த பைக் வந்து ப்ரொடியூஸ் பண்ற ஹார்ஸ் பவருக்கு இந்த பைக் வெறும் சிங்கிள் சிலிண்டர்ல வந்து இந்த அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. இட்ஸ் லிட்ரலி ஆசம் கைஸ். ஸோ ஏன்னா கம்பேர்ட் டு இன்டர்செப்டர் அண்ட் GT வந்து ட்வின் சிலிண்டர், பட் இது எக்ஸ்ட்ரீம்லி ஒன் சிலிண்டர் பைக். பார்க்கலாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோர்த் திங், இந்த பைக் கலர் ஆப்ஷன் என்னோட ஃபேவரட் கலர் இந்த ரெட் தான். ஏன்னா ரெட்ரோ லுக் தருது. ஸோ 6 கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், இந்த பைக்கோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 2.99 lakhsல இருந்து 3.5 lakhs வரைக்கும் இருக்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். ஸோ ஸ்டே டியூன் கைஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.